கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா லவ் பேர்ட்ஸ், அதாவது நம்ம பஜ்ஜீஸை வந்து பறக்க விட்டுறக்கூடாது. நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து ரொம்ப கூண்லேயே அடைச்சி வைக்க நிறைய பேர் சொல்லுவாங்க கூண்லேயே அடைச்சி வைக்கக்கூடாது, அதெல்லாம் பாவம், அதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய பேர் பறக்க விட்ருவாங்க. அது வந்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை, சரிங்களா? அது வந்து அதெல்லாம் நம்ம பறக்க விட்டாலும் அதெல்லாம் வாழ முடியாது, சரிங்களா? இது மாதிரி பஜ்ஜீஸ் எல்லாம் வந்து ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்தார், அதனால் இது ஆஸ்திரேலியாவில் தான் வாழ தெரியும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் மியூட்டேட்டான பஜ்ஜீஸ், சரிங்களா? நீ நார்மல் பஜ்ஜீஸ் பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் தான் இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இதெல்லாம் பறக்க விட்டாருங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த பேர்ட்ஸ் எல்லாம் செத்துரும். ஏன்னா வந்து 2 ரீசன் இருக்குது. ஃபஸ்ட் ரீசன் என்ன பார்த்திங்கன்னா, அதுக்கு சாப்பாடு ரொம்ப கிடைக்காது, ரொம்ப கஷ்டம் கிடைக்க. தினை அதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் தினை அதெல்லாம் சாப்பிடும். ஆனால் வெளியில் நீங்கள் பார்த்தா தினை எல்லாம் கிடைக்காது. நிறைய பேர் அதுக்கு சாப்பாடு கிடைக்காது. மெயின் ரீசன் ஏன் இறக்கோன்னா, அது வந்து காக்கா ஈகல் எல்லாம் அது மாதிரி ப்ரெடேட்டர் பேர்ட்ஸ் ஈஸியாக ஹண்ட் பண்ணி சாப்பிட்றோம், சரிங்களா? அதே நம்ம நாட்டு பறவை இது மாதிரி சிட்டுக்குருவி கிளியெல்லாம் வந்து ஈஸியாக தப்பிக்க தெரியாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காக்கா ஈகல் கூட இருக்கனால ஈஸியாக தப்பிச்சிடும். ஆனால் இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் தப்பிக்க. அது இன்னொன்று என்னென்னா, இது மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பறக்காது. பஜ்ஜீஸ் எல்லாம் ½ அன் ஹவர் தான் பறக்கும். அதனால் எதாவது ப்ரெடேட்டர் வந்தாலும் அது பறந்து தப்பிக்க அவ்வளோ தெரியாது. அது கேஜ்குள்ளே தான் எப்பயும் சின்ன வயசுலேருந்து கேஜ்குள்ளே இருக்கனால பறக்க அவ்வளோ வராது, சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுறீங்க. அப்புறம் நீங்கள் இந்த பேர்டையும் இந்த எக்ஸாட்டிக் பேர்டும் பார்க்க விட்றாங்க. எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்னால் நம்ம வெளிநாட்டை சேர்ந்த பேர்ட்ஸ்.